ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, ஏன் இத்தனை சோதனை, ஏன் இத்தனை கவலைகள் என்று கேட்டாய். உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்ம வினை என்றேன். ஆனால் நீயோ, நான் எந்த பாவமும் செய்யவில்லையே, எந்த வகையிலும் நான் தவறு செய்யவில்லையே என்கிறாய். என் தங்கமே, நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லைதான். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தது என்பது உனக்கு தெரியாதே. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை உணர்ந்து கொள். அப்படியானால் என் கர்ம வினைகள் எப்பொழுது தீரும்? எத்தனை காலங்கள் நான் இதை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது? என் கஷ்டங்கள் தொடர்கதையாக இருக்க போகின்றதா என்றெல்லாம் என்னை நீ கேட்கிறாய். நிச்சயமாக இல்லை. எப்பொழுது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ, அப்பொழுதே நீ விடுதலையின் பிடியில் காலடி வைத்து விட்டாய். உன் கர்ம வினைகள் முடியும் தருவாயில்தான் என்னை நீ காணும் நேரம் ஆரம்பிக்கும். இதோ இப்பொழுது என்னை நீ காண்கிறாய். நீ என்னோடு பேசுகிறாய். நான் உன்னிடம் சொல்ல நினைப்பதை உன் செவிகளில் வந்து சேர்த்து விடுகிறேன். என் வார்த்தைகளை தடங்கல்களின்றி கேட்கவும் செய்கிறாய். இந்த அறிகுறிகளை எல்லாம் வைத்து தெரிந்து கொள். உன் கர்ம வினைகள் கரையப் போகின்றன. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க போகின்றது. இந்த சிவன் உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனையும் வேறு எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த சிவன் உன்னையும் பாதுகாத்திடுவேன். அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாமல் சிந்தித்து கொண்டிரு. உன் வாழ்வில் நடக்கும் இந்த நிகழ்வுகளை எல்லாம் வெறுமனே வேடிக்கை பார்த்து கொண்டிரு. பேசுவதற்கும் செய்வதற்கும் இனி ஒன்றும் இல்லை எனும் பட்சத்தில் மௌனமாக இரு. மனதை அமைதியாக வைத்து கொண்டிரு. வெள்ளம் கரை புரண்டு வந்தாலும் ஒரு நொடியில் அதை அடக்க என்னால் முடியும். உன் பிரச்சனையின் வீரியத்தை புரிந்து கொண்டுதான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எல்லாம் முடிந்து போனது, எல்லாம் கடந்து போனது என்று ஒரு முடிவிற்கு வருவதற்கு இங்கு எதுவும் இல்லை. இந்த சிவனின் பார்வை படாமல் எதுவுமே இங்கு முடியாது. இந்த சிவனின் ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவும் இங்கே விடியாது. என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்கப் போகிறேன். நீ சுகத்தின் மீது சவாரி செய்ய போகிறாய். இனி நீ எதை நினைத்தும் பயப்பட தேவையில்லை. என்ன நடந்தாலும் அமைதியாகவே இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.